ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்டு தாராபுரம் ரோடு ஆஸ்கர் அக்யூரியம் அப்படிங்கிற மீன் விற்பனை நிலையத்தில் இருக்கோம். இங்கே மீன் மட்டும் இல்லைங்க, பல வகையான பேர்ட்ஸு எல்லாமே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தாராபுரம் ரோட்டில் பாய்ஸ் மொபைல்ஸ் ஆப்போசிட்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த கடை இருக்குது. திருப்பூரில் ஹோல்சேல் கடைன்னு கூட அது சொல்லலாம். லவ் பேர்ட்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா மிக குறைந்த விலையில் தர்றாங்க. பிஞ்சஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா வெறும் ஜோடி 250 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. இங்கே எல்லா பேர்ட்ஸுமே ஸ்டார்டிங் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 250லேருந்து இருக்குது. அதே லவ் பேர்ட்ஸும் பார்த்திங்கன்னா அதுவும் மிக குறைந்த விலை தான், அது ஜோடி 300 தான். இது ரேபிட் பாருங்கள், இதுவுமே ஸ்டார்டிங் வந்து பார்த்திங்கன்னா 450 ரூபாலேருந்து இருக்குது. ஜோடியும் எடுத்துக்கலாம். நீங்கள் கண்டிப்பாக இந்த பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேர்ட்ஸ் எல்லாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த கடை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா லவ் பேர்ட்ஸில் இன்னொரு ரகம். இது எனக்கு கரெக்டாக பேர் தெரியல, நீங்கள் தெரிஞ்ச எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் அந்த இடத்துல வீடியோ மட்டும்தான் எடுக்க முடிஞ்சுது. என்ன காரணம்னா அங்கே எல்லாமே கொஞ்சம் கூட்டமாக இருந்தது, க்ரௌடாக இருந்தது. அதனால் கொஞ்சம் அனுமதி கேட்டு நாங்களும் வாங்கிட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லா வகையான பேர்ட்ஸுமே இருக்குது. இந்த மாதிரி முயல், நாய் எல்லாமே இருக்குது. நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த கீழே இருக்கிற ஆக்ஸரக்கியம்னு சொல்லி கீழே நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கனாலே போதும். ஸ்டார்டிங்கே வந்து பார்த்திங்கன்னா 250 ரூபாலேருந்து இருக்குது. கூண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லோ பட்ஜெட் 250 ரூபாலேருந்து இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மெயின் ரோட்லலாம் ரொம்ப க்ரௌடான ஏரியா தான் பாருங்கள். இது நீங்கள் சண்டேங்கிறதுனாலே கொஞ்சம் இப்போ க்ரௌடாக இருந்தது. மற்ற நாளுமே இந்த சைடு பைக் பார்க்கிங்கே பண்ண முடியாது. பாருங்கள், கூண்டுகள்லாம் வந்து இறங்குது பாருங்கள். இந்த கூண்டெல்லாம் ஸ்டார்டிங்கே 250 ரூபாலேருந்து இருக்குது. இதில் நீங்கள் இந்த கூண்டை நீங்கள் இது வேணால் வச்சுக்கலாம். இது இந்த இது பார்த்திங்கன்னா இப்போ இருந்தாலும் ஸ்டார்டிங் 250க்கு மேலேங்கிறதுனால உங்களுக்கு 8000 வரைக்கும் அங்கே கூண்டு இருக்குது. நீங்கள் என்ன ஸ்டைலில் கேட்குறீங்களோ அதை அந்த மாதிரி அவங்களே வந்து செஞ்சு தந்துடுறாங்க. கேஷ் ஆன் டெலிவரியும் தந்துடுறாங்க. பாருங்கள், அந்த கூண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த கூண்டு 500 ரூபாலேருந்து இருக்குது. இது வந்து பெரிய கூண்டு. இதில் எத்தனை லவ் பேர்ட்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். அப்போ இவ்வளோ பெரிய கூண்டு வந்து பார்த்திங்கன்னா அங்கே வெறும் 500 ரூபா தான். ஆனால் இது மற்ற கடைகளில் பார்த்திங்கன்னா 600 500 இந்த ரேஞ்ச் வருது. அந்த கடையில் மட்டும்தான் ரேட்டு கம்மி. நான் மற்ற கடையில் விசாரிக்கும்போது அந்த கடையில் வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருந்தது. ஏன்னா நம்ம வீட்டில் லவ் பேர்ட்ஸ் இருக்கிறதுனால ஒரு 4-5 கடை விசாரிக்கும்போது அந்த கடை ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் போய் விசிட் பண்ணி பாருங்கள். மீனுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வெரைட்டியாக வச்சுருக்காங்க உள்ளுக்குள்ளே. அந்த ஆஸ்கர் அக்யூரியம்னு சொல்லி கீழே அந்த டிஸ்கிரிப்ஷனில் நான் உங்களுக்கு அட்ரஸ் வந்து மென்ஷன் பண்ணிடுறேன். அதையும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி கீழே அந்த ஸ்க்ரீனில் வர நம்பருக்கும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்லாம் பாருங்கள் எப்படி அழகாக தூக்கி வச்சு ஆடுற மாதிரி ஆடுது. லவ் பேர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக அது வந்து ப்ரீகண்ட் ஆகிடும். அதே மாதிரி உங்களுக்கு நிறையாவும் வரும். இந்த கூண்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 350 ரூபா தான், 300 ரூபா நினைக்கிறேன். 350 300 ரூபா தான். இந்த நார்மல் பக்கத்து கடையெல்லாம் பார்த்திங்கன்னா 350 ரூபாலேருந்து இருக்குது. இதெல்லாம் பெரிய கூண்டு. உங்களுக்கு என்ன மாதிரி சைஸ் வேணுமோ எல்லா சைஸும் அவங்க பண்ணித்தராங்க. பாருங்கள், நாய் பாருங்கள், பப்பீஸ் குட்டியெல்லாம் எப்படி அழகாக படுத்துருக்கு பாருங்கள். உங்களுக்கு வேணும்னா இங்கே ஸ்டாக்கு வந்து ஆல்ரெடி வச்சுருக்காங்க. இங்கே முன்னாடி இந்த ஷோகேஸ்க்காக முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த பிக்சர் வியூக்காக முன்னாடி இருக்கிற ஒரு 4-5 குட்டி மட்டும் வச்சுருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா எக்ஸ்ட்ரா தந்துடுவாங்க. வாங்க நம்ம மீனை உள்ளே எப்படி இருக்குன்னு அதையும் கொஞ்சம் உள்ளே பார்த்துடலாம். எல்லாமே வெரைட்டியாக தான் இருக்கும் உங்களுக்கு மீனுமே. இப்போ இந்த கோல்டுலேருந்து இன்னொரு ஃபிஷ்ஷை காணிக்கிறேன். இது சப்போஸ் உங்களுக்கு இது என்ன ஃபிஷ்ஷுன்னு தெரிஞ்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இது எனக்கு என்ன ஃபிஷ்ஷுன்னு எனக்கும் கேட்கல, அவங்களும் கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டாங்க. ஆல்ரெடி இந்த ஃபிஷ் வந்து பார்த்திங்கன்னா போயிடுச்சு. கோல்டு ஃபிஷ்ஷுமே வந்து பார்த்திங்கன்னா அதில் நிறையா இருக்குது. அதே மாதிரி ஒரு 50 வகையான வெரைட்டி மீன்களும் இங்கே இருக்குது. அதே மாதிரி பேர்ட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு 10-15 வகையானது இருந்தது. இந்த 50 வகையான மீன்களுமே பார்த்திங்கன்னா எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. நீங்களும் ஜோடியாக கூட வாங்கிக்கலாம். இந்த மீன் ஸ்டார்டிங் வந்து பார்த்திங்கன்னா 20 ரூபாலேருந்து இருக்குது. ஜோடி வந்து 20 ரூபாலேருந்து இருக்குது. இங்கேயும் ரொம்ப சீப் ரேட்டு தான். 20 ரூபாலேருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒவ்வொரு ரேஞ்சிலேருந்து இருக்குது. ஜோடி 50 100 அப்படின்னு பார்த்திங்கன்னா இங்கே ஸ்பைடர் மீன் வந்து பார்த்திங்கன்னா வெறும் சீப் ரேட் 50 ரூபா தான். மற்ற இடங்களில் நீங்கள் போய் பார்த்திங்கன்னா 100க்கு மேலே தான் சொல்லுவாங்க. 150 200 அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. இங்கே ஸ்டார்டிங்கே வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபாலேருந்து இருக்குது. அதனால தான் வந்து இது நான் ஹோல்சேல் கடைன்னு சொல்லுவேன். ஏன்னா இங்கே லோக்கல் கடையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா 150க்கு மேலே தான்
இந்த ஸ்பைடர் மீனே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது ஒவ்வொரு சைஸை பொறுத்துங்கிறாங்க. இருந்தாலுமே அவர் அந்த 50 ரூபாய்க்கு கொடுக்குற மீன் வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலுமே கொஞ்சம் பெருசாக தான் இருந்தது. நீங்களும் போய் இதை நல்லா விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய வண்ண மீன்கள், கலர் மீன்கள் நீங்கள் பார்த்துட்டு கூட வரலாம். அங்கே யாரும் வாங்குங்கன்னு சொல்ல போகிறதில்ல, நீங்கள் பார்த்து வாங்குறதுல தான் இருக்குது. அதே மாதிரி கலராக தொட்டியும் வந்து பார்த்திங்கன்னா செமையாக வச்சுருக்காங்க. பாருங்கள், அந்த உள்ளுக்குள்ளேயே செட் பண்ணி அக்வேரியம் அந்த பாட்டிலில் வச்சுருக்கும்போது பார்த்திங்கன்னா உண்மையாலுமே அந்த மாதிரி தொட்டி எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டிலே வைக்கலான்னு தோணும். நீங்கள் அதே மாதிரி நீங்கள் ரேட்டுமே சீப் அண்ட் பெஸ்ட்டு தாங்க. நீங்கள் போய் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். பாருங்கள், புத்தர் சில மாதிரிலாம் நிறைய வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஷோகேஸ் பொம்மையில் வச்சாலும் சரி, நீங்கள் அந்த அக்வேரியம் அந்த பாட்டிலில் நீங்கள் வச்சாலும் சரி, இன்னுமே செமையாக இருக்கும். ஸ்டோன் எல்லாம் பாருங்கள், அவ்வளோ கலராக இருக்குது. எல்லா வகையான கலர்ஸுமே இருக்குது. ஸ்டோனும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து 40 ரூபாலேருந்து இருக்குது. அதையும் நீங்கள் போய் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு என்ன கலரு, என்ன வெரைட்டி வேணுமோ எல்லா வகையாலையும் வச்சுருக்காங்க. பாருங்கள், இதை அந்த நார்மல் சைஸுக்கும் அந்த பெரிய சைஸுக்கும் மீனுமே நல்லா பெரிய சைஸில் வச்சுருக்காங்க. தனி தொட்டி வேணுன்னா தனியாகவும் இருக்குது. அதே மாதிரி செட்டாக வேணும்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செட்டாகவும் வச்சுருக்காங்க. நீங்கள் நேரில் பாருங்கள், எல்லாமே அப்படி செட் பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஒரு செட்டிங்ஸில் வச்சுருக்காங்க. உங்களுக்கு செட்டாக வேணும்னா நீங்கள் அப்படி எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு அது தனியாக வேணும்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தனியாக கூட வாங்கிக்கலாம். அவங்க இந்த சோப் பண்ணி வச்சுருக்கிறதே ஒரு அட்ராக்ஷனுக்காக தான், பார்த்தோன்னா நமக்கு பிடிக்கும். பாருங்கள், இந்த ஃபுட்டுமே அனைத்து வகையான ஃபுட்டுமே வச்சுருக்காங்க. ஃபுட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த நீங்கள் நாய்க்கு அந்த பப்பீஸ் எல்லாம் வாங்குறீங்க பார்த்தீங்களா, டாக், அதுக்குமே சேர்த்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி மீன் டேங்குக்கு தேவையான ஆக்சசரிஸு எல்லாமே டோட்டலாகவே இருக்குது. பாருங்கள், சின்ன தொட்டிலேருந்து பெரிய தொட்டியுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் வந்து அங்கேயே உங்களுக்கு 100 ரூபாலேருந்து இருக்குது. சும்மா நார்மல் சைஸ் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 350 ரூபாய்க்கு ரேஞ்சுக்கு மேலே. நார்மல் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா அங்கே 100 ரூபா 150 ரூபா அந்த ரேஞ்சிலேருந்தும் இருக்குது. இந்த ஸ்பைடர் மீன் வைக்கிற மாதிரி அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது 100 150 அந்த ரேஞ்சிலேருந்து உங்களுக்கு இந்த கடையில் இருக்குன்னு பாருங்களேன். மற்ற கடையை நீங்கள் மென்ஷன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இது ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து MK சப்ஸ்கிரைபரும் நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கம்பெனி தருவாங்க. வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க அப்படின்னு நீங்கள் MK சப்ஸ்கிரைப்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கம்பெனி தருவாங்க. இன்னும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக உங்களுக்கு நிறையா நீங்கள் பொருள் வாங்கிக்கலாம். அங்கே எல்லா வகையான ஆக்சசரிஸுமே இருக்குது. அதாவது மீனுக்கு தேவையான, அதாவது நீங்கள் டேங்க்கு, இந்த ஃபிஷ்ஷு அங்கே உள்ளே வாங்கினீங்கன்னா அது அப்படி செட்டாக நீங்கள் வைக்கிற மாதிரி இருக்குது. பாருங்கள், இதெல்லாம் பெரிய டேங்க்கு. வாங்க, இந்த கடையோட ஓனர்கிட்ட இந்த அட்ரஸ் எங்கே இருக்குதுன்னு கேட்கலாம். சொல்லுங்கக்கா, இந்த கடை எங்கே இருக்குது, அட்ரஸ் மட்டும் சொல்லுங்கள். இது வந்து பழைய பஸ் ஸ்டாண்ட்டு தாராபுரம் ரோட்டில் இருக்குதுப்பா, சென்னை மொபைல் பக்கத்தில். இதெல்லாம் ரேட்டெல்லாம் எப்படி தர்றீங்க? ரேட்டெல்லாம் பரவாயில்ல, எல்லா கடையை விட கம்மி ரேட்டில் தந்துருக்கீங்களா? நாங்களும் இங்கே வந்து வாங்கியிருக்கோம். லவ் பேர்ட்ஸில் என்ன ரேட்டுங்க தரீங்க? லவ் பேர்ட்ஸ் பேர் 300 ரூபா. பிரின்சஸ் எல்லாம்? பிரின்சஸ் 250 ரூபா. இந்த பேர்ட்ஸு, இந்த பெரிய பேர்ட்ஸ் வகையெல்லாம் அதெல்லாம் பேர் 800 ஸ்டார்டிங் இருக்குது. மற்ற எல்லா கடையும் இங்கே கம்மி தான். நாங்கள் ஆல்ரெடி வாங்கியிருக்கோம். சரி, நம்ம பிடிச்சனால அந்த வீடியோ இங்கே ரிவ்யூ எடுக்க வந்திருக்கோம். சரி, அந்த அக்காட்ட பேசி முடிச்சாச்சு அப்படின்னு நாங்களும் கிளம்பிட்டோம். கண்டிப்பாக பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்தீங்கன்னா இந்த தாராபுரம் ரோட்டில் ஆஸ்கர் அக்வேரியமை நீங்கள் கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். இங்கே எல்லா வகையான பேர்ட்ஸும் ஃபிஷ்ஷுமே இருக்குது. கண்டிப்பாக வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே இங்கே வாங்கலாம். மறக்காமல் இந்த சேனலை பார்த்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணி விட்ருங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் பாய் சொல்லிவிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம்.